ஹலோ பீஸ், நான் உங்க மகாபிரபு. இன்னைக்கு நம்ம ரொம்ப கியூட்டான பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கிற சில விலங்குகளை பத்தி பார்க்க போறோம். இதை பார்த்ததுமே வாவ் சோ கியூட்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வீடியோ தூக்கிட்டு போய் பெட்டா வளர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னெல்லாம் ஆகலாம் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த லிஸ்ட்ல பார்க்க போறது கோலா கரடி, அதாவது கோலா பேர்னு சொல்லுவாங்க. இந்த கரடி ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்னா தூங்குறது 22 மணி நேரம் தூங்குமாமா. இது ஜூலைல பாக்குறவங்களா தூங்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓரமா நின்றுட்டு தொட்டு பார்த்துட்டு போயிடுவாங்க. தூரத்துல இருந்து பாக்குறப்ப கூட இந்த கரடி எல்லாம் ஏதோ ஒரு மரத்தை புடிச்சிட்டு படுத்திருக்கிற ஒரு டெடி பேர் மாதிரி தெரியுமாமா. அந்த அளவுக்கு இந்த கரடியை பார்க்க ரொம்ப கியூட்டா இருக்குமாமா. ஆனா இந்த கரடி பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டாவும் ரொம்ப சோம்பேறித்தனமா தூங்கிட்டே இருந்தாலும் 2014 மேரிங்கிற ஒருத்தர் அவங்களோட டாக்ஸை கூட்டிட்டு வாக்கிங்காக சும்மா நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போ மேல மரத்துல சும்மா படுத்துட்டு இருந்த கோலா பேரு ஏதோ பயந்துருச்சோ இல்ல இவங்களை பார்த்து கோவப்பட்டோ கீழே இறங்கி ஓடி வந்து மேரியை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் மேரி எப்படி காப்பாத்தி ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணிருக்காங்க. அப்போ அவங்களோட லெக்ஸ் எப்படி இருந்திருக்குன்னா நீங்களே பாருங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம செகண்டா பார்க்க போறது பாண்டாஸ் எல்லாம் பாக்குறதுக்கு கரடி மாதிரியே இருந்தாலும் கரடி பார்த்து என்னதான் இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் பயந்தாலும் பாண்டா பார்த்து மட்டும் ஏன் பயப்பட மாட்டாங்க? பாண்டாக்களுக்கும் பெரிய பெரிய நகமெல்லாம் இருக்குது, பெரிய பெரிய பல்லுகள்லாம் இருக்குது, பாக்குறதுக்கு ரொம்ப பெருசா கரடி மாதிரியே இருக்கும். ஆனாலும் யாரும் பயப்பட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா கியூட்டா இருக்குதாமா. என்னதான் பாண்டா பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டா இருந்தாலும் ஜூலியெல்லாம் அதை வச்சு பார்த்துட்டு இருக்கிறப்போ எவனாவது ஒருத்தன் சும்மா இருக்காம சிவனின்னு கிடக்கிற சங்க ஊதி கிடக்கிற மாதிரி கம்முன்னு கிடக்கிற பாண்டாவை போய் நோண்டி பார்த்தானா பாண்டா டென்ஷன் ஆயிடும். 2006 2009 ஒரு 3 பேர்த்த பெய்சிங் ஒரு ஜூல பாண்டா ரொம்ப தொந்தரவு பண்றாங்கன்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணிருக்கு. நம்ம தேட பார்க்க போறது ஒரு பறவை, அண்ணன் சொல்லுவாங்க, ஸ்வான் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இந்த பறவையை பார்த்தோம்னாலே ரொம்ப அழகா கியூட்டா தெரியும். ஆனா இந்த பறவைக்கு பக்கத்துல போகணும்னு யாருமே ஆசைப்பட மாட்டீங்க. ஏன் அப்படின்னா என்னதான் அந்த பறவை ரொம்ப அழகா இருந்தாலும் அந்த பறவைகளுக்கு அதோட குஞ்சுக்கு மேல ரொம்ப அக்கறை ஜாஸ்தி. ஸோ அந்த பறவை குஞ்சுகளுக்கு பக்கத்துல எடுக்கும்போது நீங்க போறீங்க அப்படின்னாலே அதோட பேபிஸ் தான் நீங்க தூக்க வரீங்கன்னு நினைச்சிட்டு உங்களை அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடும். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு வீடியோல ஒருத்தர் அதோட பேபியை தனிக்குள்ள ஓட பாக்குறாரு. ஆனா அவருக்கு என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஸ்வானுக்கு போயிட்டு படகோடவே கீழே விழுகிற மாதிரி ஒரு போட்டோ இருக்கு, அதையும் பாருங்க. ஸோ கைஸ், இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா அழகு தூரத்துல இருந்து பார்க்கலாம், பக்கத்துல கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆப்பு உங்களுக்கு தான். அதுக்குள்ள ஃப்ரீயா விட்டீங்கன்னா இங்க யாருக்குமே ப்ராப்ளம் கிடையாது. நாளைக்கு நான் உங்களை இன்னொரு வீடியோல பார்க்குறேன். டாடா பை பை ஃப்ரம் மீ ரவுடி எம்பி. See you tomorrow.